Hello friends, இந்த Soldering இது Soldering இதுவான் இது ரேட் வந்து $80 ஆனால் நான் வாங்கின ரேட் $240. இது ஒரு வாட்ச் வந்து 25 வாட்ஸு. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இது வந்து ஒரு மல்டிபர்பஸ் சால்ட்ரிங். இப்போ நீ டிவி சம்மந்தம்னா இது யூஸ் ஆகும். இல்லாட்டி ப்ராஜெக்ட் செய்து அதாவது ஏதாச்சும் யூஸ் ஆகும். இது வந்து மல்டிபர்பஸ் சால்ட்ரிங். இது வந்து விலை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் $250. ஆனால் நான் வாங்கினது $240. நான் வந்து இந்த சால்ட்ரியை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த சால்ட்ரியை வெளியில் இருக்கிறேன். வாங்க இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஒரு பேப்பர் வந்து என்னன்னா அந்த பார்க்கோடு. இப்போ நீங்கள் வந்து இதை செக் பண்ணணுன்னா நீங்கள் ஒய்யார் கோடு வச்சுருந்தீங்கன்னா வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதில் ஒரு கம்பெனி லோகோ அதை பற்றி வந்து கொடுக்கும். உள்ளூர் வந்து இது வந்து என்னன்னா இது வந்து அந்த கம்பெனி பற்றி வந்து அதை பற்றி சொல்லுது. வந்து இந்த சால்ட்ரியை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த ஸோ வந்து சால்ட்ரிங் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து பேனில் போட்டுக்காங்க. இப்போ வந்து நான் போட்டு இப்போ வந்து நான் வந்து இப்போ சால்ட்ரிங் ஹேண்ட் கேப்பில் வச்சு ஆன் பண்ணிட்டேன். வந்து சூடாக நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ சூடு இது வந்து இதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டாண்டான மேக் பண்ணி வச்சுங்க. சூடும் நான் வந்து போட்டு காமிக்கிறேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும். இது வந்து நான் பேஸ்ட் சால்ட்ரிங் பேஸ்ட். இது வந்து லிட்டு சால்ட்ரிங் லிட்டு. இது வந்து தமிழ் ஈய கண்டிப்போம் பார்க்கும்போது என்னன்னா நான் உங்களுக்கு ஒரு சால்ட்ரிங் பிக்குள்ள இப்போ காட்டுறேன். லைட்டாக பேஸ்ட் இருக்குது. அந்த சுவிட்சை சால்ட்ரிங் பண்ணி காட்டுறேன். லைட்டாக பேஸ்ட் அப்ளை இருக்குங்க. அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு வந்து நான் சால்ட்ரிங் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து சால்ட்ரிங் இருக்கணும். எடுத்து சால்ட்ருக்கு போச்சு லைட்டை எடுத்து மிச்சு சால்ட். இப்போ வந்து சால்ட்ரிங் பண்ணணும். அதே மாதிரி அங்கே வச்சு சால்ட்ரிங். இப்போ வந்து நான் வயர் வந்து சால்ட்ரு பண்ணி காட்டுறேன். லைட்டாக அப்ளை பண்ணிக்கணும். இப்போ அப்ளை பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் அந்த லிட்டு லைட்டாக வச்சுக்கேன் பாருங்க. இப்போ வந்து நான் அந்த சுவிட்சு கிட்ட இந்த சுவிட்சு வந்து நான் இந்த சால்ட்ரிங் காட்டுறேன். சால்ட்ரிங் ஆயிடுச்சா? அதே மாதிரி நான் சால்ட்ரிங் பண்ணி காட்டுறேன். சால்ட்ரிங் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை பார்ப்போம்.